லால்பாக் வந்திருக்கோம். ஸோ எங்கள் வீட்டிலேருந்து இந்த டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 10 minutes வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இது ஒரு 5 o'clock ஓப்பன் ஆகும். பட் எல்லா லைக் யங்கஸ்டாக இருக்கட்டும் லைக் ஓல்டு பர்சன் 2 பேருமே வரணும் வாக்கிங்க்கு. பட் ரொம்ப ரீஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். என்னென்னா ஃபுல் செடிங்க மரம் நிறைய நல்லா லைக் ரொம்ப நல்லா தெரியும் வந்து. ஸோ நானும் எங்கள் ஹஸ்பண்டும் வாக்கிங் ஜஸ்ட் வந்திருக்கோம். எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ நீங்களும் பாருங்கள் நல்லா இருக்குதுன்னு ஆக்சுவலாக நம்ம வந்து லேக் கிட்ட வந்துருக்கோம். ஸோ இந்த சைட் பின்னாடி பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, நேச்சுரலாக பண்ணியிருக்காங்க. பட் நீங்களும் பார்க்கலாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா லேக்கு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ் லைக் தண்ணி போயிட்டு அப்சர்வ் பண்ணுவோம். செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி நீங்கள் கூட பார்க்கலாம். ஸோ இது எப்படின்னா லைக் நீங்கள் வில்லேஜில் பார்க்குற மாதிரியே இருக்கும். அவ்வளோ நல்லா இருக்குது. லைக் பண்டை கல்லுலேருந்து எல்லாமே பிடிச்சி எல்லாமே இருக்குது. ஸோ வாட்டர் ஃப்ளோட்டிங் இருக்கும். உங்களுக்கு நல்லா ரொம்ப நேச்சுரலாக ரொம்ப நல்லா இருக்குது. மூச்சு பதியாக்குது பாருங்க. எவ்வளோ அழகாக இது அவங்க இப்படி தான் போயிடுச்சு. நீ வரதுக்குள்ளே போயிடுச்சு அம்மா மூஞ்சி. காக்கா கூட மீன் பிடிக்குது. ஒரு காக்காவோட ஃபீலிங் காக்காக்கு தான் தெரியும். சாதாரண காக்கா, நீ அண்டங்காக்கா. பாப்பா உண்மையிலே நல்லா இருக்கு. பேபி என்ன சவுண்ட் இது? கிளியா? இது செம்மையாக இருக்குது. கிளியெல்லாம் பார்த்து ரொம்ப வருஷம் ஆகுதுங்க. என்னது கிளி? கிளி சவுண்டா இது? பாப்பா பார்க்கலாம் எப்படி இருக்கு. அதே பச்சையா இருக்குதுல்ல, மரத்தோட மரம். அவங்க மூஞ்சி காட்டுவீங்க, அழகான மூஞ்சி காட்டு பாருங்க. முழுசா சந்திரமுகியா மாதிரி இருக்க கங்காவை பாருங்க. கிளி ஓடுமா? கிளி எப்படி ஓடும்? சாரி பறக்குது. கட் பண்ணி போட்டு போகலாம். செம்ம வியூ.
கைஸ் எப்பாவது பெங்களூர் இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். நீங்கள் காலையில் ஒரு 5 o'clock ஸ்டார்ட் ஆகிடும், எல்லாம் ஜாகிங் வருவாங்க. ஸோ காலையில் நீங்கள் மார்னிங் வந்தீங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு. அதுக்கு மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜபிள். ஸோ சார்ஜபிள் எதுவும் அதிகமாக இல்லைங்க. என்ன 20 rupees நான் போய் டிக்கெட் ப்ரைஸ் என்னான்னு பார்த்துட்டு போடுறேன். per head 20 rupees இருக்கும், அவ்வளோதான், அதிகமாக இல்லைங்க. ஆனால் செம்மையாக இருக்குது. अर्ली मॉर्निंग வந்தீங்கனாக்கா லைக் 5 மணிக்கு வந்தீங்கனாக்கா நீங்க 5 மணி अर्ली மார்னிங் இல்லடி, அது நைட்டு. ஐயோ சாரி, 6 மணிக்கு அப்படி வந்தீங்கன்னா எல்லா பேர்ட்ஸும் நீங்க பார்க்கலாம். ஆக்சுவலா பாம்புல இருந்து எல்லா வித்தியாசமான பாம்பு கூட தானே வருது. பாம்பு, டக்கு, ரொம்ப டிஃப்ரெண்டான இதெல்லாம் பார்க்கலாம் நீங்கள். அங்கே போய் செம்மையாக இருக்குது. அங்கே பாருங்க, காக்காவும் மிக்ஸ் ஆகி உக்காந்துக்குது. டக்கு பொக்குலேருந்து எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு. பேசணுன்றதுக்காக எதோ பேசாத பாரு. என் கண்ணுக்கு மீனே தெரியலப்பா. ஆமாம் ஆமாம் ஆமாம், செம்ம பெருசாக இருக்குல்ல. வா, செம்மையாக ஸ்விம்மிங் பண்ணுது. மீன் அதோட பெருசாக இருக்கு. ஐயோ, என்னப்பா செம்ம பெருசாக இருக்குல்ல. அங்கப்பா 3 டக்கு இருக்கு. 3 டக்கு வால் ஆட்டினே வருது பின்னாடி. எதுப்பா இதே ஒரு மாதிரி டிஃப்ரெண்டாக இருக்குல்ல. இது செம்மையாக இருக்குது. பின்னாடி காஃபி பயிர் வச்சு இதோ அங்கே பாப்பா எவ்வளோ மீன் வருது வேலை. வா, ஐயோ மீனுக்கு சாப்பாடு போட்டால் மேலே வருது. சப்பாத்தி இல்லை, அம்மா பார்க்குறது நார்மலாக தெரியுது. எவ்வளோ ஃபிஷ் வருது அது மேலே. அப்போ வந்து தண்ணியில் இருந்துச்சுன்னா என்ன போய் பண்ணுறது. வடை போச்சுன்ற மாதிரி போய்டும். பாருங்க பாரு பா, மீன் இருக்கும். செம்மையாக இருக்குல்ல. பா கொக்கு பாரு, அங்கே மேலே தூரம் கொக்கு பார்த்து விந்து பாத ஒரு வாட்டி போய் டெஸ்ட் பண்ணிடுவா. இந்த பிங்க பார்த்தது
என்ன பேபி கேட்டால் பல்ல இருக்குமா? போய் வாட்டி டெஸ்ட் பண்ணிட்டு வந்தது. பாத்தி பார்த்தீங்கன்னா எங்கள் ஆழமா இருக்கான்னு கேட்குறான். போய் ஒரு வாட்டி போய் டெஸ்ட் பண்ணிட்டு வந்து சொல்லுங்களா? हाँ तो बिंगे